கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தை பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6 மற்றும் 7ஆம் வசனங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்கள் பலவீனங்களை மாற்றி உங்களுக்கு பலத்தை கட்டளையிடுவாராக. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்கள் பணிகளையும் பயணங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.